ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல் சாய்பாபாஸ் மல்டி விலாக்ஸ். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னென்னா உளுந்தங்காடி. இது சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. சீக்கிரமே இது குடித்தோன்னா நம்மளுக்கு சளியெல்லாம் இறங்கிடும். கருப்பட்டியெல்லாம் யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதுக்கு பச்சரிசி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ சின்ன கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் 2 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து கிடச்சிதுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். 2 கப்பு உளுந்து, அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டாச்சு. அதேமாதிரி உளுந்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 2 to 3 hours ரெண்டையும் நம்ம நல்லா ஊற வைக்கணும். 2 ஊறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா உளுந்தும் அரிசியும் ஊறிச்சு. உளுந்து மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சிடலாம். அதே ஜாரில் அரிசி போட்டு அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த உளுந்து கூட சேர்த்து அரிசியும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். உளுந்து மாவும் அரிசி மாவும் சேர்த்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம குக் ஆகிறதுக்குள்ளேயும் குக் பண்ணுறதுக்குள்ளேயும் அது அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் கரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நான் கலக்கியாச்சு. ஒரு 1/2 கப் இல்லைனா 1 கப் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம கருப்பட்டி பாகு எடுக்க போகிறோம். கருப்பட்டி நான் ஒரு 350 கிராம் எடுத்திருக்கேன். அதாவது 2.5 துண்டு இருக்குது. நல்ல கருப்பட்டியாக நம்ம எடுத்துக்கணும். இந்த கருப்பட்டி நம்ம லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாகு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் தட்டி வச்சுட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் ஒரு கடாயில் போட்டு 1 கப் தண்ணி ஊற்றி நம்ம பாகு எடுத்துக்கலாம். இந்த கப்புக்கு நான் 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கம்பி பதத்துக்கு காய்ச்சணும் அப்படிலாம் கிடையாது. அந்த கருப்பட்டி கரைஞ்சாலே போதும். அதாவது பனை வெல்லம், இந்த பனை வெல்லம் கரைஞ்சாலே போதும். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரைஞ்சிருச்சு. இந்த நம்ம அப்படியே கூட கருப்பட்டி போடலாம். நம்ம எதுக்காக பாகு எடுத்து போடுறோன்னா இதில் நிறைய தூசி இருக்கும். இந்த பனை வெல்லத்தில் நிறைய தூசி இருக்கும். அதனால் நம்ம பாகு எடுத்து இந்த மாதிரி அரிச்சு போட்டுக்கிட்டோன்னா நம்மளுக்கு நல்லது. அதனால் பாகு எடுத்து இந்த மாதிரி அரிப்பு வச்சு அரிச்சுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குதுன்னு. இதை நம்ம எடுத்துகிட்டு நம்ம இப்போ இந்த பாகை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம காடி செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த பாத்திரத்தை ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாகை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு ஊற்றி மிக்ஸ் பண்ண போகிறோம். மாவு பார்த்துக்கோங்க, மறுபடியும் காட்டுறேன். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், இல்லைன்னா கெட்டி பிடிச்சிரும். இப்போ ஃப்ளேம் நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கையில் மாவு ஊற்றிட்டு இன்னொரு கையில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கெட்டி பிடிக்காது. ஒரேடியாக சேர்த்து எல்லாத்தையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு கட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் கிண்ட முடியாது. இப்போ ஒரு 4 ஏலக்காய் எடுத்து அதை நல்லா பொடி பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது சுக்கு பொடி. சுக்கு சளியெல்லாம் இறக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சுக்கை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்ல ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கிண்டணும். ஒரு 10 minutes ஆகுது. இதை கை எடுக்காமல் ஒரே டைரக்ஷனில் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட காடி ரெடி ஆகிடும். ஒருவேளை அதிகமாக சளி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காடியில் சூடோடு அப்படியே ஒரு நாட்டுக்கோழி முட்டை உடச்சி ஊற்றி அப்படியே கொடுப்பாங்க. அப்படியே குடித்தோன்னா நம்மளுக்கு சளி நல்லா இறங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக தேங்காய் துருவி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் சேர்த்தோன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் ஃப்ளேவர் பிடிக்காது, தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். காடி கொஞ்சம் திக்காகிடுச்சு. இந்த மாதிரி திக் ஆகிற வரைக்கும் நம்ம கொஞ்சமாக கிண்டிகிட்டே இருக்கோம்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்ம 10 நிமிஷம் கிண்டியாச்சு. நம்மளோட காடி ரெடி ஆயிடுச்சு.
ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து கெட்டியாயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு சிம்லேயே வச்சு கிண்டுங்க, இல்லைனா வந்து நமக்கு கட்டி கட்டியாக அடி பிடிச்சி கட்டி கட்டியாக ஆகிடும். அது வந்து எடுக்க முக்காத கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்மளோட காடி வந்து சர்வ் பண்ணியாச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி, அப்புறமா நம்ம வந்து சுக்கு, ஏலக்காய், உளுந்து, பச்சரிசி எல்லாம் சேர்த்துருக்கோம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாருங்கள், இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.